ஹார்ட் பீட் பாத்துக்கலாம்டா. மேம் சில பேருக்கு ஹார்ட் பீட் ஆப்செட்னு சொல்லி வருது இல்லைங்க மேம்? நார்மலா ஒரு 6 to 7 வீக்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்டா ஹார்ட் பீட் வர்றதுக்காக. 7 வீக்ஸ்க்கு அப்புறம் ஹார்ட் பீட் வரலன்னா தான் ஆப்சன்ட் ஹார்ட் பீட்னு நம்ம சொல்லி கொடுப்போம். சில டைம் வந்து 7 வீக்ஸ்க்கு அப்புறம் ஹார்ட் பீட் வந்துட்டும் அதுக்கு அடுத்த ஸ்கேன்ல வந்து ஹார்ட் பீட் ஆப்சன்ட்னு சொல்லி வரும். நார்மலா இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு. இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கும்போது பேபியோட growth-ஏ வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும். அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல ஹார்ட் பீட் நாட் கார்டியாக் ஆக்டிவிட்டி நாட் சீன்னு கொடுத்தாங்கன்னா 1 வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் வந்து அந்த சமயத்திலும் தெரியலன்னா நம்ம எதனால ஹார்ட் பீட் ஆப்செட்னு சொல்லி பாக்குற மாதிரி இருக்கும். சில டைம் வந்து பேபி நல்லா இல்லாம இருப்பாங்க, ஏதாவது குரோமோசோமல் அப்நார்மாலிட்டி இருக்கும், இல்ல மதர்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து அன்கண்ட்ரோல் தைராய்டு இல்ல அன்கண்ட்ரோல் சுகர் இருக்கும்போது ஹார்ட் பீட் ஆப்சென்ட்னு சொல்லி வரும். சோ இந்த பிரெக்னன்சில உங்களுக்கு ஹார்ட் பீட் ஆப்சென்ட்னு வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் பிரெக்னன்சி பிளான் பண்றதுக்கு முன்னாடியே எதனால ஆப்சென்ட்னு சொல்லிட்டு இவாலுவேட் பண்ணிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. பேபியோட ஹார்ட் பீட் நல்லா இருக்குடா.